ஹாய், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வறட்டு இருமலை ஈஸியாக எப்படி போக்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம யூஸ் பண்ண போகிற திங்ஸ் எல்லாமே ஹெர்பல் திங்ஸ் தான். நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு எப்படி ஈஸியாக இந்த வறட்டு இருமலை குணப்படுத்துறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது தூதுவளை இலை. தூதுவளை இலையை நல்லா காய வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அதை ஒரு ஸ்பூன் தேனில் கலந்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தூதுவளை பொடியை ஒரு ஸ்பூன் தேனில் கலந்துக்கிட்டு அது கூடயே ஒரு பிஞ்ச் மிளகுத்தூள் கலந்துக்கோங்க. இதை டெய்லியும் நைட்டு சாப்பிடுங்க. சளினால் வர இருமலுக்கு கூட நீங்கள் இந்த மருந்து சாப்பிட்லாம். பனங்கள் கண்டை பொடி பண்ணி ஒரு 10 கிராம் எடுத்துக்கோங்க. சீரகப்பொடியும் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே சம அளவில் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா சுடு தண்ணியில் கலக்கி காலையிலையும் நைட்லையும் குடிச்சிட்டு வாங்க. வறட்டு இருமல் சீக்கிரமாக குணமாயிடும். மாதுளை புதினா சாறு. மாதுளப்பழத்தோட சாறையும் புதினா சாறையும் சம அளவு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சியோட சாறை கலந்துக்கோங்க. மூணையும் கலந்துட்டு ஒரு ஸ்பூன் தேன் கலந்து டெய்லியும் காலையிலையும் நைட்லேயும் குடிச்சு வர வறட்டு இருமல் சீக்கிரமாக குணமாயிடும். மாதுளைப்பழத்தில் தண்ணி சேர்க்காமல் அரைச்சி சாறு எடுத்துக்கோங்க. மாதுளைப்பழத்தினால கோல்டு பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு பிஞ்ச் பெப்பர் தூளும் அது கூட சேர்த்திக்கலாம். எலுமிச்சை பழம். சளி இருக்கிற சமயத்தில் நம்ம உடம்புக்கு விட்டமின் சி ரொம்ப அவசியமாக தேவைப்படும். எலுமிச்சம்பழத்தில் விட்டமின் சி அதிகமாகவே இருக்குது. அதனால் எலுமிச்சம்பழம் எடுத்துருக்கோம். எலுமிச்சம்பழ சாறை இதமான சூடுள்ள தண்ணீரில் ஒரு ஸ்பூன் தேனோட கலந்து குடிச்சிட்டு வரலாம். இதனால் இரும்பல் சீக்கிரமாக நம்மளுக்கு குணமாயிடும். உலர் திராட்சை. 50 கிராம் உலர் திராட்சை எடுத்துக்கோங்க. அது கூட வெல்லம் இல்லைன்னா பனங்கல்கண்டு இது ரெண்டையும் சேர்த்து தண்ணியில் போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த கொதிச்ச தண்ணியை டெய்லியும் குடிச்சிட்டு வரலாம். இருமலுக்கு இதுவும் நல்லது. இஞ்சி வறட்டு இருமல் அது இல்லாமல் தொண்டை பிரச்சனை இது ரெண்டுக்குமே ரொம்ப நல்லது. இஞ்சி சாறு கூட ஒரு ஸ்பூன் தேன் கலந்துட்டு அது கூட ஒரு பிஞ்ச் மிளகுத்தூளும் கலந்து டெய்லியும் சாப்பிட்டு வர வறட்டு இருமல் சீக்கிரமாக குணமாயிடும். மிளகுத்தூள் உங்களுக்கு நைட் நேரத்தில் இல்லை முக்கியமான இடங்களில் இருக்கும்போது வறட்டு இருமல் ரொம்ப அதிகமாக வருதுன்னா ஒரு அரை ஸ்பூன் நெய் கூட அரை ஸ்பூன் மிளகுத்தூள் கலந்து சாப்பிடுங்க. இதை குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது கொஞ்சோண்டு தேன் கலந்து கொடுக்கலாம். காரம் இல்லாமல் இருக்கும். இதனால் வறட்டு இருமல் கொஞ்சம் குணப்படுத்தலாம். அடுத்தது வெங்காயம். வெங்காயத்தில் ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸும் அலர்ஜியை எதிர்க்கிற பண்புகளும் அதிகமாக இருக்குது. அதனால் அரை ஸ்பூன் வெங்காய சாற்றுடன் அரை ஸ்பூன் புதினா சாறு தேனோட கலந்து சாப்பிட்டு வர இந்த இரும்பல் தொல்லை குணமாகுங்க. இதில் ஏதாச்சும் ஒரு டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வறட்டு இருமல் இருக்கிறவங்க அதுலேருந்து விடுபடலாம். உங்களுக்கு இது மாதிரி ஏதாச்சும் வறட்டு இருமலுக்கான டிப்ஸ் தெரிஞ்சால் அதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.